இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈவனாக வரும், ரொம்ப ஸ்லிம்மாகவும் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து நம்ம பஜ்ஜி பண்ணுறதோட ஒரு சீக்ரெட்டு கூட. பார்த்தீங்களா? எந்த ஒரு வேஸ்ட்டுமே ஆகாது, எந்த இடத்துலையும் ட்ராப்ஸாக வடியாது, ப்ராப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா உப்பலாக வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பஜ்ஜி எப்படி ஒரு டேஸ்டியான பண்ண போகிறோம் பார்க்குறோம். நம்ம இந்த விஷயத்தை வந்து நிறைய பேர் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. நான் உங்களுக்கு இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்துக்கோங்க, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நாலாவதாக நம்ம வந்து தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்க்குறோம். இப்போ வந்து இதை வந்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. எதனால அப்படின்னா, இது நல்லா கலந்துருச்சுன்னா மாவில் வந்து உங்களுக்கு எல்லாமே மிக்ஸ் ஆகிடும் ஈஸியாக. ஆனால் நல்லா இடித்து சாறு எடுத்துக்கோங்க. வேறு இதுதான் ரொம்ப சீக்ரெட்டானது. இப்போ நான் வந்து பூண்டை இடித்து அந்த தண்ணியை நான் உங்களுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து கடலை மாவு எடுத்துக்கிறோம். அப்புறம் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ பஜ்ஜி வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல். ஆனால் அதுக்காக ரொம்ப தண்ணியாகவும் போயிடக்கூடாது. ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொஞ்சம் திக்னஸாக இருக்க மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த கன்சிஸ்டன்ட் வரணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து பஜ்ஜி ரொம்ப நல்லா. நம்ம இப்போ வாழைக்காய் சீவரப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் இந்த ஃபிங்கர் வச்சு பண்ணுவாங்க. அப்படி பண்ணிங்கன்னா ஒரு இடத்துல மட்டும் பெருசாக வரும், தடிமனாக வரும், இன்னொரு இடத்துல ரொம்ப லேஸாக வரும். நீங்கள் உள்ளங்காய் வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈவனாக வரும். பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈவனாக வரும், ரொம்ப ஸ்லிம்மாகவும் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து நம்ம பஜ்ஜி பண்ணுறதோட ஒரு சீக்ரெட்டு கூட. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்படி பிசுறு தட்டாமல் வரும். பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்குது, எந்த ஒரு பிசுறுமே இல்லை நம்மக்கிட்ட, அழகாக வரும். நீங்கள் ஒரு வாழைக்காய் வாங்கினா கூட உங்களுக்கு எதுவுமே வேஸ்ட்டே ஆகாது, நிறைய பஜ்ஜி வரும். இப்படி போட்ட உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், இப்படி இந்த மாதிரி திக்னஸில் இருக்கணும். நீங்கள் ஒன்றுமே பண்ணேன்னா இப்படி எடுத்து இப்படி ஒரு தட்டிட்டு அப்படியே நீங்கள் போட்டலாம். பாருங்கள், நான் திரும்ப காமிக்கிறேன். இப்படி எடுத்து இப்படி ஒரு பெரட்டு, இப்படி ஒரு பெரட்டு, திரும்ப ஒரு கன்சிஸ்டன்சி, திரும்ப ஒரு 4 டைம்ஸ் இப்படி பண்ணிவிட்டு இடத்துலையுமே பிசுறு இருக்காது. பார்த்தீங்களா? எந்த ஒரு வேஸ்ட்டுமே ஆகாது, எந்த இடத்துலையும் ட்ராப்ஸாக வடியாது, ப்ராப்பராக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு எப்படி வரும்னு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா உப்பலாக வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும். நீங்கள் இதை மாதிரி ஒரு டைம் பஜ்ஜி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அதுக்கப்புறம் நீங்களே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் கூட உங்களுக்கு உறிஞ்சாது. இதனால் நம்ம ஒரு அரிசி மாவும் கூட கலந்துருக்கிறதுனால, ரெண்டாவது நம்ம வந்து அந்த பூண்டு சாறு சேர்த்துருக்கனால அவங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பஜ்ஜி சாப்பிடாதவங்க கூட இதை கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம இப்போ பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல்காகவே நிறைய பேர் டேஸ்ட் பண்ணுவாங்க. அதே கான்செப்ட் தான் இதுலேயும் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். இது பாருங்கள்,
பஜ்ஜி வந்து உங்களுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்க இப்படி தொட்ட உடனே எப்படி கட்டாதுன்னு. நான் இப்போ கட் பண்ணுறேன். இது ரொம்ப கிறிஸ்பியாக கிடைக்கும் உங்களுக்கு பஜ்ஜி. வாவ், செம்ம டேஸ்டியாக இருக்குது. அது கூட நம்ம சாம்பார் டச் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ஆஹா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டு போகிறாங்க சாம்பாரில் நல்லா டச் பண்ணி எடுத்து எல்லோரும் தேங்காய் சட்னிக்கு தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் சாம்பாரில் சாப்பிட்டு பாருங்கள் பஜ்ஜி, அதோட டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்கும்.